இது வந்து டீசலு. இது வந்து டெக்ஸ்வெல் டீசல் என்ஜின். ஆயில் டீசல் ஊற்றினதுக்கப்புறம் வந்து டீசல் டேங்க்கு, வந்து ஸ்மோக் எக்ஸ்டென்ஷன். இது வந்து ஷோக் மாதிரி. இந்த லாக்கை சுற்றும் போது இதை தள்ளி விட்டோம்னா தள்ளி விட்டு ஸ்டார்ட் பண்ணணும் லாக். அது டீசல் எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணுறோம். பார்த்திங்கன்னா 1 இன்ச் அளவு இருக்குது. தட் மீன்ஸ் 1 லிட்டருக்கு மேலே இருக்குன்னு அர்த்தம். இந்த பைப் எதுக்கு அங்கே கனெக்ட் பண்ணியிருக்கோன்னா, ஆல்ரெடி வி ஹேவ் 1 வாட்டர் டேங்க் இஸ் கனெக்டட் ஹியர். இந்த பைப்பு, ஸோ இந்த பைப்லேருந்து டைரெக்டாக ஆயில் இன்ஜினோட பம்புக்கு தண்ணி போயிடும். இது பாருங்கள், தண்ணி இருக்குது, இந்த பம்புக்கு போயிடும். ஸோ இந்த பம்ப் என்ன ஆகும், இந்த தண்ணி வந்து அந்த பம்பில் ஃபில் ஆன உடனே ஃபுட்பால் இருக்கு இல்லைங்களா, இங்கே கீழே இருக்கிறது. ஸோ இப்போ அந்த நான் போகிறாரு பாருங்க, ஃபுட்பால்னு காட்டுறாங்க. ஸோ அதுதான் ஃபுட்பால் வந்து அந்த ரெட் கலர் பைப் கீழே இருக்குது. இங்கே பம்பில் ஃபுல்லாக தண்ணி ஃப்ளோ வந்துடும். இப்போ ஒரு ஏர் லீக் பண்ணி விட்டாருன்னா இது பார்த்திங்களா, அந்த உள்ளே இருக்கிற ஏர் பபிள்ஸ் எல்லாமே வெளியே வந்துடும். வாட்டர் ஃப்ளோ கரெக்டாக ஆச்சுன்னா விட்டு ஃப்ளோ ஸ்டார்ட் பண்ணும். இந்த பெல்ட் வந்து அங்கே கீழே பம்பில் கனெக்டாக இருக்கும். ஸோ இதோ பாருங்கள், இந்த ரோலர் சுற்றினா அங்கே சுற்றும். இங்கே வந்து ஹேண்டில் பேர் கனெக்ட் பண்ணி ரோல் பண்ணால் சுத்தம். இது ஹேண்டில் பேர் சுத்தத்துக்கு முன்னாடி இங்கே லாக் போட்டிருக்கலாம். ஓகே,